வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது எல்லா இடத்துலையும் கொரோனா ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. உங்களுக்கும் தெரியும், நம்மளும் இன்னும் ஒரு செகண்ட் லாக்டவுனுக்கு போகுமான்னு இருக்கிற ஒரு கேள்விக்குறியில் தான் இருக்கிறோம். இந்த காலத்தில் நம்ம எல்லாருமே வீட்டில் தான் இருக்கணும். அதான் என்ன சொல்கிறது, நம்மளே செல்ஃப் லாக்டவுன் அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த நோய் கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியும். நம்ம வீட்டிலிருந்தே நம்மளால் நம்ம சளி, நுரையீரல், லங்ஸ் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கொஞ்சம் நம்ம லங்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்காக, நுரையீரல் ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்காக ஒரு ஹோம் ரெமெடி. இது காலாகாலமாக நம்ம செய்கிறதா எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கும் எல்லாருக்குமே தெரியும். எதுவுமே இல்லை, ஆவி பிடிக்கிறது. ஆவி பிடிக்கிறது இப்போ நம்ம என்ன சொல்கிறது, கொஞ்சம் இன்னோவேட்டிவாக யோசித்து ஈஸியாக ஆவி பிடிக்கிறது எப்படின்னு நாங்கள் இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிறோம். எல்லாருமே பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். இப்போது இதுக்காக என்னென்ன நம்ம போடுறோன்னு பார்க்கலாம். இஞ்சி சும்மா நசுக்குனா கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் நம்மளுக்கு இதெல்லாம் காமனாக கிடைக்கிறதா கற்பூரவள்ளி. இது பேர் கற்பூரவள்ளி. அது ஒரு 2 கொத்து, ஒரு 10 இலைன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் மிளகு, அது நசுக்கி போட்டிருக்கிறோம். அது கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். அப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு. இதெல்லாம் குக்கரில் நம்ம பண்ணுறோம். ஏன் குக்கரில் பண்ணுறோன்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் கடைசியாக உங்களுக்கு தெரிய வைக்கிறோம். தேவையான அளவுக்கு தண்ணி, அதாவது நம்மளுக்கு தெரியும் இல்லையா, ஆவி பிடிக்கிற அளவுக்கான தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம கேஸில் வச்சு பற்ற வைக்கிறோம். நல்லா கொதிக்கிற வரைக்கும், நல்லா ஆவி வர வரைக்கும் நம்ம இதை மூடி வச்சிடலாம். இதில் உங்களுக்கு அவைலபிளான எல்லா மெடிசினல் பிளான்ட்ஸ் லீவ்ஸ் போட்டுக்கலாம். நீங்கள் துளசி போட்டுக்கலாம். எங்களுக்கு துளசி இல்லை இப்போ இங்கே. எங்களுக்கு என்னென்ன அவைலபிளோ அது மட்டும்தான் நாங்கள் போட்டுக்கிறோம். துளசி போட்டுக்கலாம், திப்பலி போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஆவி பிடிக்கிறதுக்கு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற எல்லாமே இதில் போட்டுக்கலாம். நீங்கள் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு ஆகிற வரைக்கும் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் ஆவி வர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்குது. தொட்டு பார்த்தா தெரியும் ஆவி வருது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, நம்மக்கிட்ட இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலெல்லாம் போகும்போது குழந்தைங்களுக்கெல்லாம் நெபிலைசர் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, லங்ஸுக்கு ஏதோ சளின்னெல்லாம் போனால் அதுக்கான ஒரு மாஸ்க் நாங்கள் இங்கே வாங்கி வச்சுருந்தோம். இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. சிலிக்கான் தான், மெடிக்கலி ப்ரூவன் சிலிக்கான் தான். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இந்த நெபிலைசரோட டியூபை நாங்கள் இந்த குக்கரில் இன்சர்ட் பண்ணுறோம். நல்ல டைட்டாக, எந்த பிரச்சனையும் இல்லை. சூடெல்லாம் எதுவும் நீங்கள் பயப்பட தேவையில்லை, ஏன்னா இது உருகாது. சிலிக்கன் தான், இது சிலிக்கன் டியூப் தான். இது பாருங்கள், இப்போ நல்லா ஆவி வந்துருச்சு. இப்போ நீங்கள் இந்த மாஸ்க் மாதிரி இருக்கிற ஏரியா இருக்குது இல்லையா, அது உங்கள் ஃபேஸுக்கு நேராக, மூக்கு நேராக வச்சு நல்லா ஆவி பிடிச்சிக்கலாம். முக்கியமானது என்னென்னா, ஒன்ஸ் இந்த ஆவி வர்றதுக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் குக்கர் கேஸ் சிம்மில் வச்சிடணும், கம்மி பண்ணி வச்சிடணும். ரொம்ப அதிகமாக ரொம்ப சூடாக ஆவி வர மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆனால் நீங்கள் கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் அளவுக்கு நல்லாவே ஆவி வரும். ரொம்ப கொஞ்சம் லைட்டாக சூடாகிற மாதிரி ஃபீல் ஆகிடுச்சா நீங்கள் கொஞ்ச நேரம் கேஸு ஆஃப் பண்ணி கூட பிடிச்சிக்கலாம். ஒரு 2 to 3 மினிட்ஸ் நல்லாவே ஆவி வருது. இதில் என்னென்ன ஒரு டிப் என்னன்னா, மஞ்சள் தூள் போடும்போது சம்டைம்ஸ் சில குக்கரில் வச்சா அது ரொம்ப கொதித்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது மஞ்சள் தூள் ரொம்ப முக்கியம் கிடையாது, அது ஒரு தேவை இருந்தால் மட்டும் போட்டுக்கலாம். அதனால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த ஆவி வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் ஓப்பன் பண்ணி கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு நாங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணி பார்த்துருந்தோம். அப்போ சம்டைம்ஸ், ஆனால் இந்த வாட்டி வரல, சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா அது ஃபுல்லாக தண்ணியாகவே வெளியே வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஃப்ரெண்ட்ஸ், இது நாங்கள் டெய்லி மோஸ்ட் ஆஃப் தி டேஸ், ஏன்னா நாங்கள் 2 பேரும் வெளியே போகிறவங்க தான், அதனால் டெய்லியும் வெளியே போய் வந்து நாங்கள் உப்பு தண்ணியில் கார்கிள் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இந்த ஆவி
இது நாங்கள் இப்படி இந்த மிக்ஸ் எல்லாம் போட்டு வச்சா ஒரு 2 to 3 டைம்ஸ் இதே நாங்கள் யூஸ் பண்ணிடுறோம். சூடு பிடிச்சி 2 days கூட நாங்கள் யூஸ் பண்ணுறோம். நல்ல ஒரு ரெமெடி தான் நம்மளுக்கு. ரொம்ப இது நார்மலாக சளி இருக்கும்போது கூடி நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்கிது இந்த மாதிரி ஆவி பிடிச்சா. அப்போ நார்மலாக நம்ம ஆவி பிடிக்கிற அந்த டென்ஷன் இதில் இல்லை, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதாவது நம்ம ஃபுல்லாக ஃபேஸு உங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம நார்மலாக ஆவி பிடிக்கிறது அந்த அளவுக்கு இது ரிஸ்க் இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். குழந்தைங்கிட்ட கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நீங்களே கையில் வச்சு அவங்களுக்கு ஆவி பிடிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். குழந்தைங்க யாரும் இது பார்த்து இதே மாதிரி ட்ரை பண்ண வேண்டாம். ஒன்லி வித் யோர் எல்டர்ஸ் இருக்கும்போது மட்டும்தான் இது பண்ணணும் நீங்கள். அப்போ எல்லாருமே ஸ்டே சேஃப், ஸ்டே ஹோம். தேங்க்யூ.